வாங்க இன்றைக்கி மோட்டு பட்டில் கேமில் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். மோட்டு ஜெயிப்பாரா, யார் ஜெயிப்பா? டாக்டர் தர்கா தான் ஜெயிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யார் ஜெயிப்பான்னு. சும்மா சமாதாவை திண்டுக்கிட்டு போகிறாரு மோட்டு. என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. பாருங்களேன், மோட்டு ஜெயிச்சுட்டாப்புல. சரி, அடுத்த கேமில் இப்போ யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோமா? அடுத்த கேமில் சிங்கம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எங்கே பாருங்க, சிங்கம் முன்னாடி போகிறாரு. இங்கே இருங்க, அப்போ கண்டிப்பாக சிங்கம் தான் ஜெயிச்சிடுவார். மோட்டு ஜெயிப்பானுங்கிறவங்க மட்டும் லைக் போடுங்க பார்ப்போம். மோட்டு தோற்றுருவான் இந்த வாட்டி. என்னடா அது, மோட்டு இவ்வளோ தூரத்துக்கு போகிறான். அப்போ ஜெயிச்சிட்டா மோட்டு.